நம்மளோட இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா 35,000 ஆம்புலன்ஸ் பக்கம் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற ஒரே சிமிலாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த பீக்கன் லைட்டில் இருந்து வர அலர்ட் சவுண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா சைரன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் ரோட்டில் வந்துட்டு காரோ பைக்லேயோ போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு அந்த சவுண்டை கேட்டோன்னே ஒரு எக்ஸாம் ஹாலோட ஃபீலிங் வரும், ஒரு பயம் மாதிரி, ஐயோ யாருக்கு என்ன ஆச்சு அந்த மாதிரி ஒரு பயம் வரும். அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற 4 விதமான அந்த சவுண்ட், அது ஒன்றுக்கும் ஒரு டிஃப்ரென்சேஷன் இருக்குது. அந்த டிஃப்ரென்சேஷன் என்னங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹே ஹலோ காய்ஸ், ஹோப் யூ ஆல் ஆர் டூயிங் குட் அண்ட் சியர்ஸ். திஸ் இஸ் யோர்ஸ் ஃபரூக் பாலாஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்துனே நம்ம இந்த ஆம்புலன்ஸோட 4 சவுண்ட் இருக்குல்ல, அந்த 4 சவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி அது என்னெல்லாம் சவுண்டுன்னு பார்த்துடலாமே. ஃபஸ்ட்டு சவுண்டு பேர் தான் எல்ப்பும்பாங்க, செகண்ட் சவுண்டு பேர் ஹைப்பர் எல்ப்பும்பாங்க, தேர்ட் சவுண்ட் பேர் வெயிலும்பாங்க, அண்ட் ஃபோர்த் ஒன் வந்துட்டு ஹை லோ சவுண்டும்பாங்க. இதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்ப். இப்போ நம்ம வண்டியை வந்துட்டு இப்போது சிட்டிக்குள்ளே வந்துட்டு ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு வண்டியும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால பக்கத்தில் இருக்கிற வண்டிக்கு வந்துட்டு நோட்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த எல்ப் சவுண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த எல்ப் சவுண்ட் எப்படின்னா மேலே கீழேன்னு ஸ்பீடாக போயிட்டு வந்துட்டு இருக்கும். ஒரு வேவ்ஸ் மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டு இருக்கும். இதனால பக்கத்தில் இருக்கிற வண்டிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. இப்போது இந்த எல்ப் சவுண்டில் இருக்கிற சயின்ஸை பற்றி பார்க்கலாம். ஃப்ரீக்வென்சினா என்னன்னு பார்த்துடலாம். ஃப்ரீக்வென்சினா சிம்பிள். அந்த ஃப்ரீக்வென்சின்னு வேர்டை கேட்டனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு ஸ்விட்ச் இருக்குது. ஒரு ஸ்விட்சை வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்வளோ வாட்டி ஆன் பண்ணுறீங்க வித் ஹெல்ப் ஆஃப் தி டைம் இன்டர்வல். ஒரு டைமில் வந்துட்டு ஒரு ஸ்விட்சை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1 செகண்டில் வந்துட்டு ஒரு 3 வாட்டி உங்கள் ஸ்விட்சை ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா இப்போ அந்த 3ங்கிறது தான் ஃப்ரீக்வென்சி. 3 வாட்டி நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. இப்போ நம்ம சயின்ஸ் படி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்னா ஒரு ஃபிக்ஸட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஃபிக்ஸட் பாயிண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அங்கேருந்து அடுத்த ஃபிக்ஸட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு வேவ் போகுது. அப்போ வந்துட்டு அது 1 ஃப்ரீக்வென்சி. அதே மாதிரி ஒரு செகண்டில் வந்துட்டு எவ்வளோ ஃபிக்ஸட் பாயிண்ட்டை தாண்டி ஒரு வேவ் போகுதுங்கிறது தான் ஃப்ரீக்வென்சி. இப்போ இந்த டயக்ராம் படி பார்த்தீங்கன்னா 3 வேவ்ஸ் வந்துட்டு 1 செகண்ட்குள்ளே வந்துட்டு கவர் பண்ணியிருக்கு. இப்போ வேவ் லென்த்னா ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னா இப்போ 2 வேவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2 சைக்கிள் ஆஃப் வேவ் வந்துட்டு அக்கர் ஆயிடுச்சு. அது 2க்குமே சேம் பாயிண்ட் இருக்கும். அப்போ ஒரு வேவோட அந்த பாயிண்ட்லேருந்து அடுத்த வேவோட சேம் பாயிண்ட், அதாவது 2 சேம் பாயிண்ட்டும் ஜாயின் ஆகிறதுக்கு எவ்வளோ லென்த்துங்கிறது தான் நம்ம இங்கே வேவ் லென்த்தாக எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம பேசிக்ஸை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது எல்ப்பில் இருக்கிற சயின்ஸை பற்றி பார்க்குறது ரொம்ப இனியும் சிம்பிள் ஆயிரும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி எல்ப் சவுண்ட் வந்துட்டு டக்குன்னு மேலே ஏறிடும், டக்குன்னு கீழே இறங்கிடும். அதாவது ஸ்பீடாக மேக்ஸிமம் சவுண்டு ரீச் ஆயிரும், பின்ன ஸ்பீடாக மினிமம் சவுண்டே ரீச் ஆயிரும். அதனால நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு வந்துட்டு நிறைய வேவ் வந்துட்டு மேலே கீழேன்னு போயிட்டு வந்துட்டே இருக்கும். இப்போ ஃப்ரீக்வென்சி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆனாலே அந்த வேவ் லென்த்தும் டிக்ரீஸ் ஆயிரும், பின்ன அதுக்கப்புறம் அதோட ரேஞ்சும் கம்மியாயிரும். ரேஞ்சு கம்மியானால் உங்களுக்கு வந்துட்டு நிறைய டிஸ்டன்ஸை வந்துட்டு அது கவரே பண்ணாது. இப்போது செகண்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் எல்ப் சவுண்ட். ஒரு ஹைப்பர் அப்படின்னு ஒரு சவுண்டை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஹைப்பர் டென்ஷன். ஒரு சவுண்டு வந்துட்டு ரிப்பீட்டடாக ஸ்பீடாக கேட்டுக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் படி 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 அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான். அது கேட்க நம்மளுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டு படித்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காருவோம்ல, அதுதான் ஹைப்பர் எல்ப். அதாவது எல்ப் சவுண்டு போட்டும் வழி விடலையா, அப்போ நான் ஹைப்பர் எல்ப் சவுண்டை போட்டு எழுப்புறேன்டா சவுண்டுன்னு சொல்லிட்டு ஹைப்பர் எல்ப்பை போட்டு வண்டி போக ஆரம்பிச்சிடும். இந்த சவுண்டு வந்துட்டு ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த சைட்லேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து போகுதுங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லெஃப்ட் ஹியரில் வந்துட்டு சவுண்டு கேட்டுச்சுன்னா ஓகே லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஆம்புலன்ஸ் போகுது நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அண்ட் ரைட் சைடில் வந்துடுச்சுன்னா ரைட் சைடில் வந்துட்டு ஆம்புலன்ஸ் போகுதுங்கிறது ஈஸியாக வந்துட்டு ரிப்பீட்டடாக நடக்கிறதுனால நம்ம மைண்டுக்கு வந்துட்டு அப்படியே சொல்லிடும். சரி, இப்போ நம்ம வந்துட்டு சிட்டியில் வந்துட்டு வண்டியை ஓட்டியாச்சு. அடுத்தது வந்துட்டு நம்ம ஹைவேல வந்துட்டு போயாகணும். ஹைவேலனா ஒரு வண்டி டு அடுத்த வண்டி டிஸ்டன்ஸ்னு பார்க்க ரொம்ப தூரமாக இருக்கும். ஆனால் ஹைவே நம்மளுக்கு பேரை கேட்டுன்னு என்ன ஞாபகம் வருது? வண்டி வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக போகும். ஏன்னா லாங் ஸ்ட்ரெச்சாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்பீடாக போகும். அப்போ டக்குன்னு ஒரு வண்டி முன்னாடி வந்துச்சுன்னா பிரேக் அடிக்கிறது கஷ்டம். அதனால வந்துட்டு இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த கரெக்டான சவுண்ட், இதுக்கு இந்த இடத்துக்கு கரெக்டாக சூட் ஆகிற சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா வெயில் சவுண்டும்பாங்க. வெயில் சவுண்ட் பார்த்தீங்கன்னா மெதுவாக எந்திரிக்கும் சவுண்டு, பின்ன ஸ்லோவாக அப்படியே கம்மியாகும். அதாவது மெதுவாக எந்திரிச்சு மெதுவாக கம்மியாகும். இதனால உங்களுக்கு தெரியும் ஃப்ரீக்வென்சி வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால வந்துட்டு சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். அதனால் ரொம்ப தூரம் இருக்கிற வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் கிடச்சிடும் இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்குன்னு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ 2 பர்சன் இருக்காங்க. அந்த 2 பர்சனையும் வந்துட்டு நீங்கள் 10 கிலோமீட்டர் ஓட சொல்கிறீங்க.
ஃபஸ்ட்டு பர்சனை வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரிண்ட் ரொம்ப எவ்வளோ ஸ்பீடாக உங்களால் முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக ஓடுங்கிறீங்க. செகண்ட் பர்சனை வந்துட்டு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மெதுவாக ஓடு, ஒரு மேரத்தான் ஓடுற மாதிரி ஓடு, லாங் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி ஓடு அப்படிங்கிறீங்க. இப்போ இந்த 2 பர்சனில் யாருனால வந்துட்டு அது ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும், ஒரே எனர்ஜியில் ஈக்குவலாக அதிக ரேஞ்ச் போக முடியும்? எக்ஸாக்ட்லி அந்த ஸ்லோவாக ஓடுற பர்சன், அந்த மேரத்தான் மாதிரி ஓடுற பர்சன் தான். எதனாலனா ஒரு பர்சனுக்கு வந்துட்டு ஃப்ரீக்வன்சி வந்துட்டு கம்மியாக இருக்கும், அதனால அவங்க வந்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டு ஓடுறாங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போது ஒரு ட்ரெயின் வருதுன்னு வச்சுக்கோங்க, ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறீங்க, அந்த ட்ரெயின் வருது, அது ரொம்ப தூரத்துலேருந்து வரும்போது அதோட ஹாரன் சவுண்டு வந்துட்டு அப்படி கேட்கும். இந்த மாதிரி சவுண்டு வந்துட்டு மெயினாக, அதாவது கிராஜுவலாக வந்துட்டு சவுண்டு மெதுவாக ஏறும், பின்ன கிராஜுவலாக வந்துட்டு சவுண்டு கீழே இருக்கும். நம்ம கடைசியாக பார்க்க போகிற சவுண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹை லோ சவுண்டும்பாங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா சவுண்டை விடவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சவுண்டு இது. எதுக்கு இந்த சவுண்டுக்கு இவ்வளோ ஸ்பெஷாலிட்டினா, இந்த சவுண்டை போட்டால் ஃப்ரெண்டில் போகிறது விஐபியாக கூட இருந்தாலும் அவங்க இதுக்கு வழிவிட்டு தான் ஆகணும், இதை ரெஸ்பெக்ட் பண்ணி வழிவிட்டு தான் ஆகணும். இது ரொம்ப எமர்ஜென்சியான சிச்சுவேஷன், இந்த மாதிரி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷனுக்கு மட்டும்தான் இந்த சவுண்ட் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு கொஷின் இருக்கும், ஏன்டா இந்த ஆம்புலன்ஸோட லெட்டர் வந்துட்டு தலைகீழாக எழுதியிருக்காங்க, அதாவது இன்வெர்ட் பண்ணி எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். அது வந்துட்டு மிரர் ரைட்டிங்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ரியர் வியூ மிரரில் பார்த்தீங்கன்னா அப்படியே இமேஜ் வந்துட்டு டேர்ன் ஆயிரும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் வந்துட்டு இப்போ கண்ணாடி முன்னாடி நின்று ஹேர் ஸ்டைலிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் ரைட் ஹேண்ட் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற மாதிரி அப்படியே தெரியும். இதுதான் லேட்டரல் இன்வர்ஷன்பாங்க. அதே மாதிரி தான் ஆம்புலன்ஸ்க்கும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு ஃப்ரண்ட்டில் போகிற டிரைவர் வந்துட்டு அப்படியே மிரரில் பார்த்தாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் லெட்டர் வந்துட்டு அவங்களால படிக்க முடியும். ஸோ அது ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி தாங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பீப்புளாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அர்ஜென்ட் சிச்சுவேஷன்ஸ் இருக்கும், ஆனால் அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிற பேஷண்ட்டை விட இருக்காது. அந்த உயிருக்காக போராடுற அந்த பேஷண்ட்டை விட நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேர் வண்டி ஓட்டுறவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்க்கு நம்ம முன்னாடியே போனோம்னா எல்லா வண்டியும் வழி விடுவாங்க, ஏன்னா சைரன் சவுண்டுக்கு பயந்து எல்லாருமே வழி விடுவாங்க, ஸோ நம்ம போகிற இடத்துக்கு வந்துட்டு ஸ்பீடாக போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்று ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த சைரன் சவுண்டுங்கிறது மெக்கானிக்கலாக வந்துட்டு கிரியேட் ஆகிற சவுண்டே இல்லைங்க. அந்த சைரன் சவுண்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஷண்ட், அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே இருக்கிற பேஷண்ட்டோட அழுக சவுண்ட், அவங்க படுற வந்துட்டு கஷ்டங்களை வந்துட்டு காமிக்கிறது தான் அந்த சைரன் சவுண்ட். இதனால அடுத்த வாட்டி உங்கள் பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருந்ததுன்னா ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, நல்லா வழி விடுங்க, அண்ட் தென் ஸ்பீடாக அந்த சவுண்டு கேட்டோன்னே கொஞ்சம் தள்ளி போங்க. இதனால உங்களுக்கு டைம் ஒன்றும் வேஸ்ட் ஆகாது, அந்த இன்னொரு பர்சனோட லைஃப்பை வேணால் நீங்கள் சேவ் பண்ணலாம். Until then, this is yours Varu Balaji signing off. Tata, goodbye, take care.